தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. தாவீதின் மகனே, எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறவரே, வல்லமையின் இரக்கத்தின் தெய்வமே, போற்றுதலுக்கும் புகழ்ச்சிக்கும் உரியவரே, நன்றி. புதிய நாளுக்கு நன்றி அப்பா, புதிய வாரத்திற்கு நன்றி. புனித வாரத்தில் அடியெடுத்து வைக்க செய்திருக்கிறீரே, நன்றி. உம்முடைய பாடுகளை, வேதனைகளை, சுமைகளை, பாரங்களை, அவமானங்களை தியானித்து எங்கள் வாழ்வை நாங்கள் பரிசோதித்துக் கொள்ள, எங்கள் குடும்பத்தை நாங்கள் மாற்றி அமைக்க, விசுவாசத்திலும் அன்பிலும் வளர்க்க கற்றுக் கொடுக்கிற நாளை, வாரத்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பின் அருட்கரம் எங்களோடு இருப்பதாக, உம்மை உயர்த்துகிற பிள்ளைகளாக, புகழுகிற பிள்ளைகளாக, வாழ்த்துகிற பிள்ளைகளாக நாங்கள் இருப்போமாக. இந்த நாள் முழுவதும் உம்மை, உம் வாழ்வை பிரதிபலிக்கிற ஆசீர்வாதம் எங்கள் ஒவ்வொருவரிலும் வெளிப்படுவதாக. எங்களோடு தங்கியிருந்து எங்கள் வாழ்வை உயர்த்துகிற தெய்வம் எங்களை கட்டி எழுப்புகிறார், பாதுகாக்கிறார், அரவணைக்கிறார் என்று அறிக்கையிட, அப்பா, இந்த நாளை நீரே ஆசீர்வதிப்பீராக. இந்த வாரம் முழுவதும் எங்களை பொறுப்பெடுப்பீராக. எல்லா தேவைகளையும் எல்லா திட்டங்களையும் சந்திப்பீராக. வல்லமையின் இரக்கம் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் சூழ்ந்திருப்பதாக. புனிதர்கள், மறைசாட்சிகள், இந்த நாளுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும், இந்த வாரம் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.